ஹலோ, ஐம் காயத்ரி கர்ணா. புலிக்கும் கழுதைக்கும் பயங்கரமான சண்டை வந்துருச்சு. அதாவது புல் எந்த கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலி சொல்லுது புல் பச்சை கலரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் கழுதை இல்லவே இல்லை, புல் ப்ளூ கலரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் முத்தி போச்சு. உடனே சிங்கராஜா கிட்ட தன்னுடைய வாக்குவாதத்தை கொண்டு போகிறாங்க. அப்போ சிங்கராஜா புல் ப்ளூ கலர் தான்ப்பா இருக்கும், கழுதை சரியாக தான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. புள்ளிக்கு ஒரே காண்டு, இந்த பைத்தியக்கார அரசனுக்கு இது கூடமா தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்ருக்கு. ஆனால் கழுதைக்கு பயங்கர ஹாப்பி. குமுதா ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி, கழுதை ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரே குஷியில் துள்ளி குதிச்சிட்ருக்கு. அந்த டைமில் அந்த கழுதை சிங்கராஜா கிட்ட சொல்லுச்சு, நான் சரியாக தானே ஆன்சர் பண்ணேன், இந்த லூசு பையன் என்னுடைய நேரத்தை வீணடிச்சிட்டான், அவனுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு சிங்கமும் அதுக்கு ஆமாம், உன்னுடைய நேரத்தை அவன் செலவு பண்ணிட்டான் இல்லையா, அவனுக்கு நான் தண்டனை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுது. உடனே இன்னும் குஷி தாங்க முடியாமல் அது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுது. அப்போ புலி சிங்கராஜா கிட்ட கேட்கும், ஏன் சிங்கராஜா, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் புல் பச்சை கலரில் தான் இருக்குங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும், அப்புறம் ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் சொன்னீங்க, இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கலாமா, உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ சிங்கராஜா கேட்குறாரு, ஏண்டா அறிவு கட்ட முட்டாளே, இந்த புல் பச்சை கலரில் தான் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதை தெரியாத அந்த முட்டாள்கிட்ட உன்னுடைய நேரத்தை வீணாக்கணும் இல்லையா, நீ தண்டனைக்குரியவன் தான் அப்படிங்கிற விஷயத்த சிங்கராஜா பதிவு பண்ணுறாரு. ஒரு சிலர் இருப்பாங்க, தான் என்ன பண்ணாலும் சரிதான் அப்படிங்கிற விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கவங்க கிட்ட நம்மளுடைய விவாதத்தை முன்னாடி வச்சு நம்மளுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த கதை சொல்லக்கூடிய அழகான கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.